no driver train actually இது வந்து நாங்கள் கூட நிற்கிறவங்களும் வெல் ட்ரெயின்டு Hi, hello everyone, welcome back to my channel Mahavinod. நீங்கள் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் என் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ப்ளீஸ் டூ சப்போர்ட் மீ. நான் நேற்று வீடியோலேயே சொல்லியிருந்தேன். ஸோ என் பையனுக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் கொஞ்சம் வின்டர் பிரேக் விட்டுருந்தாங்க. 4-5 டேஸாக அவங்களுக்கு லீவ் தான். ஸோ அதனால் வந்து லாஸ்ட் Thursday வந்து seaparadise இடத்துக்கு போயிருந்தோம். ஸோ அது கிட்டத்தட்ட ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க் தான். ஸோ அது வந்து எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 1 hour ட்ரெயின் ஜேர்னி. ஸோ 2-3 ட்ரெயின்ஸ் மாதிரி தான் போகணும். ஸோ இது பாருங்கள், இந்த ட்ரெயின் வந்து எவ்வளோ ஸ்பீட் போகுதுன்னு சொல்லிட்டு நாங்கள் சின்னதாக ஒரு ஸ்பீடோமீட்டர் வச்சு பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ ஜப்பானில் வந்து எல்லாமே வந்து ட்ரெயின் வந்துட்டு ரொம்பவே வந்து புல்லட் ட்ரெயின் எல்லாமே இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட இந்த ட்ரெயின் வந்து புல்லட் ட்ரெயின் இல்லை, பட் ஸ்டில் இது வந்து ஒரு 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ சின்னதாக உங்களுக்கு கேப்சர் பண்ணலான்ட்டு கேப்சர் பண்ணியிருந்தோம். ஸோ லாஸ்ட்டாக இந்த ட்ரெயின் வந்து நோ டிரைவர் ட்ரெயின் ஆக்சுவலி இது வந்து இது ஆட்டோமேட்டிக்காக வந்து ப்ரோக்ராம் செட் பண்ணி வச்சதுனால வந்து டூ அண்ட் ஃப்ரோ வந்து அப்படியே ஆட்டோமேட்டிக்காக போயிட்டு வரும். ஸோ அதான் உங்களுக்கு சின்னதாக அதையும் வந்து உங்களுக்கு கேப்சர் பண்ணியிருந்தேன். ஸோ அவ்வளோதான், seaparadise வந்தாச்சு நாங்கள். ஸோ இதுதான் அந்த seaparadise. ஸோ உள்ளே என்டர் ஆகிட்டுருக்கோம். ஸோ நாங்களும் வந்துட்டு என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட் ஃபேமிலியும் தான் இங்கே போயிருந்தோம். ஸோ மோஸ்ட்டாக வந்து இந்த ஏரியா வந்து ஒரு கிட்ஸ் ஃப்ரெண்ட்லி ஏரியானே சொல்லலாம். ஸோ ரொம்ப கிட்ஸை இங்கே கூட்டிகிட்டு வந்தால் ரொம்ப அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ seaparadiseன்னு சொல்லலாம். இங்கே வந்து உள்ளே வந்து ப்ளஷர் ஐலாண்ட், அதுக்கப்புறமேல் வந்து அக்வா ரெசார்ட்ஸ், டால்ஃபின் ஷோ, அந்த மாதிரி ஏகப்பட்ட இது இருக்குது. ஸோ ஒரு சின்னதாக ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க்குன்னு கூட சொல்லலாம். ஸோ நிறையா வந்து ரைட்ஸு இருக்கும். ஸோ வாட்டர் ரைட்ஸ் அந்த மாதிரி நிறையாவே வந்து ரைட்ஸும் கூட உள்ளே இருக்கும். ப்ளஸ் வந்து டால்ஃபின் ஷோ, இந்த ப்ளஷர் ஐலாண்ட், கார்டன் ரெசார்ட், அக்வேரியம் எல்லாமே உள்ளே இருக்கும். ஸோ ஒன் டே வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணோம்னா தாராளமாக வந்து இங்கே வரலாம். ஸோ இது வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிஸ்ட்ரிக்கு நாங்கள் போயிருந்தோம். ஸோ நானும் வந்து மிஸ்ட்ரி பாக்ஸுக்கு போயிருந்தோம். ஸோ நானும் என் பையனும் தான் உள்ளே வந்திருந்தோம். ஸோ என் ஹஸ்பண்டும் மற்றவங்களும் வந்துட்டு இந்த டால்ஃபின் ஷோக்கு வந்து டிக்கெட் எடுக்கலான்ட்டு அவங்க போயிட்டாங்க. ஸோ வந்து சும்மா ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு இங்கே வந்தோம். ஃபஸ்ட்டு ஆக்சுவலி பிகினர் லெவல், மீடியம் லெவல், அப்புறம் ஹை அட்வென்ச்சரஸ் லெவலும் இங்கே இருக்குது. ஸோ நான் வந்து தனியாக போகிறனால வந்து பிகினர் லெவல் தான் நான் சூஸ் பண்ணி உள்ளே போயிருந்தேன். ஸோ அதுக்கே வந்து என்னால் வந்து வழியே கண்டுபிடிக்கவே முடியல. நான் கிட்டத்தட்ட ரொம்பவே லிட்டலாக ஸ்டக் ஆகிட்டேன். ஸோ ஃபைனலாக வந்து மாடிக்கு மேலே வரும்போது தான் நான் வந்து வீடியோவை எடுத்தேன். ஸோ உள்ளே வந்து ஒரு ரேக்கையும் வந்து கண்டுபிடிச்சிட்டு வெளியில் வரத்துக்கு அட்லாஸ்ட் வந்து மேலே வரத்துக்கு ரொம்ப வந்து நான் கஷ்டப்பட்டுட்டேன். ஸோ எந்த சைட் பாக்ஸ் திரும்பினாலும் அதே வழி வர மாதிரியே இருந்தது. ஸோ ரொம்பவே வந்து மேலே வரத்துக்குள்ளேயும் ஒரு பிக் டாஸ்க்காகவே இருந்தது. ஸோ இதுவே வந்து அட்வென்ச்சரஸ் நார்மல் ஃபர்ஸ்ட் பிகினர் லெவல் இருந்தனால வந்து ஜஸ்ட் நார்மலாக வந்து நடந்து வர மாதிரி தான் இருந்தது, கண்டுபிடிச்சி ஒரு பாக்ஸாக. இதுவே வந்து அட்வென்ச்சரஸ்லாம் போயிருந்தேன்னா ஃபைனல் லெவல் போயிருந்தால் எல்லாமே வந்துட்டு ராக் மேலாம் ஏறி கிளைம் பண்ணிலாம் வர மாதிரிலாம் இருந்திருக்கும். ஸோ நான் விஹானை கூட்டிகிட்டு வரதுனால நான் அந்த லெவல்லாம் சூஸ் பண்ணல. ஸோ ஜஸ்ட் நார்மல் லெவல் தான் சூஸ் பண்ணிவிட்டு உள்ளே வந்திருந்தேன். ஸோ அட்லாஸ்ட் வந்து ஒரு 15 minutes என்னால் வந்துட்டு ரீச் பண்ணிட்டேன் நான். ஸோ மேலே ஸோ எக்ஸிட் வந்து ரொம்பவே ஈஸியாக தான் இருந்தது. ஸோ எக்ஸிட்க்கு போது நல்லாவே வந்து ரூட் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ இந்த சைட் போகணும் அந்த சைட் போகணுன்ட்டு இறங்கி ஜஸ்ட் டேரெக்டாக வந்து இறங்கி வந்துடுற மாதிரி தான் இருந்தது. ஸோ அப்படியே வந்து நாங்கள் இறங்கி வெளில வந்தாச்சு. ஸோ வந்துட்டு அதுக்கப்புறமேல் வந்து டால்ஃபின் ஷோ வந்து 2 o'clock தான். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து சின்ன சின்ன ரைட்ஸ்லாம் வந்து முடிச்சிடலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி போயிட்டு இருந்தோம் என் பையனோட. ஸோ டால்ஃபின் ஷோ வந்து 2 o'clock தான் புக் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்துட்டு அக்வேரியம் மியூசியம் போயிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ இதெல்லாம் தான் வாட்டர் ரைட்ஸ், அங்கே இருக்கிற வாட்டர் ரைட்ஸு. ஸோ நான் முடிஞ்ச அளவுக்கு தான் நான் கவர் பண்ணியிருந்தேன். இங்கே வந்து நாங்கள் த்ரூ அவுட் த டே இருந்தோம். ஸோ மார்னிங் வந்துட்டு ஒரு 11 o'clock 12 o'clock வந்தாச்சு இங்கே. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து த்ரூ அவுட் த டே வந்து நாங்கள் வந்து இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம். ஸோ 6:30 7 o'clock வரைக்கும் இங்கே இருந்திருந்தோம். ஸோ இப்போ வந்து நான் அக்வேரியம் மியூசியம் உள்ளே வந்தாச்சு. ஸோ ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சு அக்வேரியம். ஸோ கிட்டத்தட்ட வந்து இங்கே வந்து மோர் தேன் 1,20,000 வந்து சீ கிரியேச்சர்ஸ் இங்கே இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 700 டிஃப்ரெண்ட் ஸ்பீஷஸ் இருக்குது. ஸோ லைக் டால்ஃபின், பெங்குயின், அந்த மாதிரி ஷார்க்ஸு, போலார் பியர்ஸு, ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட ஸ்பீஷஸ் இதுக்குள்ளே இருக்குது. ஸோ ரொம்பவே வந்து அதை கிட்டக்க பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவே வந்து அழகாக இருந்தது.
ஸோ ஃபுல்லாக வந்து லைட்டிங்கில் இருக்கிறனால வந்து இது வீடியோவில் வந்து எப்படி கேப்சர் ஆகிருக்குன்னு தெரியல. பட் நேரில் வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருந்தது. இதை பார்க்கும்போது இந்த ஃபிஷ்ஷஸ் இந்த ஸ்பீஷஸ்லாம் பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் இந்த அக்வாரியம் மியூசிக்குள்ளேயே வந்து ஒரு சின்னதாக வந்து ஷோ கூட வச்சுருந்தாங்க, பெங்குயின்லாம் வச்சு. ஸோ அதுவும் வந்து நடந்துகிட்டு இருந்தது உள்ளேயே. இதை பாருங்கள், இதெல்லாம் வந்து ரொம்ப கிட்டக்க பார்க்குற மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது. அந்த தண்ணி தெறிக்கிறது வந்து அப்படியே வந்து நம்ம மேலே வந்து தெறிக்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் உள்ளேயே வந்து ஒரு எஸ்கலேட்டர் மாதிரி கொடுத்துட்டு, ஸோ வேறு ஒரு இன்னொரு செட் ஆஃப் கார்டன் அக்வேரியமுக்கு போகிற மாதிரி உள்ளேயே வந்து எஸ்கலேட்டரும் இருந்தது. ஸோ இதை பார்க்குறதுக்கே வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ மெயினாக வந்து விஹான் வந்து ரொம்பவே வந்து என்ஜாய் பண்ணார். ஸோ அது ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி அக்வாரியம் மியூசியம்க்குலாம் அவர் வந்து நேரில் பார்க்குறாரு. ஸோ நாங்கள் சென்னையில் இருக்கும்போது வந்து கூட இருக்குதுன்னு நினைக்கிறேன் இந்த விஜிபி கிட்ட. ஸோ பட் நாங்கள் அதுக்கு போனது கிடையாது. ஸோ அது எப்படி இருக்குன்னு தெரியல. ஸோ பட் இது வந்து நானுமே வந்து இந்த மாதிரி அக்வாரியம் மியூசியம்க்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். ஸோ விஹானும் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கனால ரொம்பவே வந்து அவர் என்ஜாய் பண்ணார் இங்கே இருக்கிறத. ஸோ இந்த அக்வாரியம் மியூசிக்குள்ளேயே நாங்கள் மோர் தேன் 1 hour நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம். ஸோ டால்ஃபின் ஷோ 2 o'clockனால ஸோ நாங்கள் இதுக்குள்ளே வந்து ஒரு 12:45 நாங்கள் உள்ளே வந்தாச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து 2 o'clock வரைக்குமே வந்து இங்கே தான் இருந்தோம். 12:45 உள்ளே வந்து 2 o'clock வரைக்குமே நாங்கள் இங்கே தான் இருந்தோம். ஸோ ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சு. இந்த பாருங்கள், பெங்குயின்லாம் வந்து ரொம்ப கிட்டக்க வர மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இது. ஸோ விஹான் அப்படியே வந்து டச் பண்ணி ஓ நம்ம கையில் கிட்டக்க தான் வருதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே டச் பண்ணி ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ இது வந்து அதோட டீத்து, இங்கே இருக்கிற ஸ்பீஷஸோட டிஃப்ரெண்ட் ஸ்பீஷஸோட டீத் வந்து ஷார்க்கோட டீத்து, டால்ஃபின் எல்லா டீத்தும் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே வந்து டிஸ்பிளேயில் வச்சுருந்தாங்க. ஸோ அப்படியே வந்து நாங்கள் பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்தாச்சு. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு தான் அதை நான் கவர் பண்ணியிருந்தேன். ஸோ கவர் பண்ணிட்டு அப்படியே வந்து டால்ஃபின் ஸ்டேடியமுக்கு வந்தாச்சு. ஸ்டேடியமுக்கு வந்து டைம் ஆகிடுச்சு. ஸோ டால்ஃபின் ஷோக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வெளியில் வந்தாச்சு. ஸோ அப்படியே வந்து அக்வாரியம் மியூசியம் வழியாக அப்படியே வந்து வெளியில் வந்தாச்சு. ஸோ இதுதான் வந்து டால்ஃபின் ஸ்டேடியம் வந்து இப்போ தான் வந்து கூட்டம் வர ஆரம்பிச்சிட்ருக்கு. ஸோ அப்படியே நாங்கள் மேலே டாப் வியூவில் வந்து உங்களுக்கு எடுத்து காட்டலான்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஸோ இங்கேயும் வந்து இந்த டால்ஃபின் அதுக்கப்புறமேல் வேறு ஸ்பீஷஸும் வந்துட்டு இருந்தது. ஸோ டால்ஃபின் சொல்லவே தேவையில்ல, ரொம்பவே வந்து சூப்பராக வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருந்தது. ஸோ அங்கே கூட நிற்கிறவங்களும் வெல் ட்ரெயின்டுன்னு போல் இருக்குது. ஸோ ரொம்பவே வந்து அவங்கள கூட வந்து ஜெல் ஆகிட்டு ரொம்ப சூப்பராக வந்து அவங்களும் வந்து அதோட விளையாடிட்டு இருந்தாங்க, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டு. அதுக்கு ஃபுட்டு வந்து ஃபீட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ ஃபிஷ்ஷு வந்து அப்பப்போ போட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ டால்ஃபின் ஷோ வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ டால்ஃபின் ஷோ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது பாருங்கள், இந்த ஸ்பீஷஸ் பாருங்கள், அப்படியே வந்து கிளாப் தட்டினாலும் சரி, அது டான்ஸ் ஆடுறது. ஸோ அந்த ட்ரெயினிங் பண்ணுறதே வந்து அது அப்படியே பண்ணிகிட்டு இருந்தது. ஸோ அந்த கிச்சனை தான் வந்து டிஸ்பிளேல வந்து டிவியும் வச்சுருந்தாங்க. ஸோ ரொம்ப வந்து பின்னாடி உட்காந்துருக்கவங்களாம் வந்து டிவியில் கொஞ்சம் டிஸ்பிளேல தெரியணும்னு சொல்லிட்டு அப்படியும் வச்சுருந்தாங்க. ப்ளஸ் வந்து ஸ்விம்மிங் பூல் டேரெக்டாகவும் பார்க்குற மாதிரியும் வச்சுருந்தாங்க. ஸோ டால்ஃபின் தான் இங்கே வந்து ஹைலைட்டே. ஸோ செம்மையாக வந்து பண்ணிகிட்டு இருந்தது. பார்த்தாலே தெரியும். ஸோ செம்மையாக நாங்கள் வந்து இந்த டால்ஃபின் ஷோ வந்து ஒரு 15-20 minutes நடந்தது. ஸோ 2 o'clockலேருந்து 2:20 வரைக்கும் இந்த டால்ஃபின் ஷோ நடந்தது. ஸோ நான் ஹைலைட்டடாக வந்துட்டு எது இருந்ததோ நான் அதை வந்து மட்டும் உங்களுக்கு நான் கேப்சர் பண்ணி இந்த வீடியோவில் போட்டிருந்தேன். ஸோ அவ்வளோதான், டால்ஃபின் ஷோ முடிச்சுட்டு ஸோ அப்படியே வந்து வெளியில் வந்தாச்சு. ஸோ ஓவராலாக வந்து அப்படியே உங்களுக்கு ஒரு வியூ காட்டலான்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருந்தேன். ஸோ 2:20 ஆகிடுச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் டைமு சரி ஓகேன்ட்டு சொல்லிவிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வந்துட்டு சாப்பிட வந்துவிட்டோம். ஸோ என் ஹஸ்பண்ட் வந்துட்டு ஜாப்பனீஸ் ஸ்டைல் ரைஸு மீட் அந்த மாதிரிலாம் வாங்கியிருந்தார். ஸோ அவரோட பிளேட்டு. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து நானும் ஒரு கறியும் வாங்கியிருந்தேன். ஸோ விஹானுக்கு வந்து நான் ஆல்ரெடி வந்துட்டு தால் ரைஸ் கொண்டு வந்திருந்தேன் வீட்டிலேருந்தே, அவரோட லஞ்ச் பாக்ஸில் போட்டுட்டு. ஸோ அவர் வந்து அதை வந்து சாப்பிட்டுட்டு இருந்தார். ஸோ இங்கே வந்து ஏகப்பட்ட ரெஸ்டாரண்ட்டு, அதுக்கப்புறம் ஹோட்டல்ஸ், அப்புறம் மெக்டீஸ், கேஎஃப்சி எல்லாமே உள்ளேயே இருக்குது. ஸோ நாங்கள் வந்து இந்த ஒரு ரெஸ்டாரண்ட் சூஸ் பண்ணி அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்தாச்சு. ஸோ வந்துட்டு வந்தோன்னா போட்டிங் போகலான்னு சொல்லிட்டு போட்டிங்க்கு வந்தாச்சு. ஸோ போட்டிங்க்கு வந்து எங்களுக்கு வந்து லைஃப் ஜாக்கெட்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு நார்மல் போட்டு தான். ஸோ நாங்கள் பெரிய போட்டுக்கு போகல. ஸோ இந்த போட்டு தான் வந்திருந்தோம். ஸோ நம்மளே வந்து செல்ஃப் ட்ரைவ் பண்ணுற மாதிரி தான் இருந்தது.
ஸோ மொத்தம் வந்து இந்த போட்டிங்க்கு வந்து 3 minutes ஆஃப் டைமு. ஸோ நம்ம வந்து கரெக்டான ரூட் போனோன்னா வந்து ஒரு எக்ஸ்ட்ரா டைம் கூட கிடைக்கும். அவங்க வந்து ஒரு பாத் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அந்த பாத்தில் வந்து கரெக்டாக வந்து நுழைஞ்ச வெளியில் வந்தால் கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா டைம் இருக்குது. ஸோ போட் வந்து ரொம்ப வந்து ஸ்பீட் கிடையாது, நார்மல் ஸ்பீடு தான், பார்த்தாலே தெரியும். ஸோ ஓரளவுக்கு அந்த டைமிங் முடிஞ்சதுன்னா அங்கே நமக்கு வந்து அலாரம் அடிச்சிடும். ஸோ நம்ம வந்து கரெக்டாக வந்து பாயிண்டில் வந்து நிறுத்திடணும். ஸோ அப்படியே வந்து போட்டிங் முடிச்சுட்டு வந்துட்டு நாங்கள் ஃபிஷ்ஷிங்க்கு வந்துவிட்டோம். ஸோ இது வந்து ஃபிஷ்ஷிங்கு. ஸோ ஆக்சுவலி வந்து இங்கே எங்கேப்பட்ட ஃபிஷ்ஷிங் இருக்குது உள்ளே. ஸோ என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு நம்ம ஃபிஷ்ஷிங் வேணும்னா வந்து நமக்கு ஃபிஷ்ஷிங் பிடிக்க தெரிஞ்சதுன்னா இல்லை இன்ட்ரெஸ்டடாக இருந்ததுன்னா நம்ம ஃபிஷ் பிடிச்சிட்டு ஸோ அந்த ஃபிஷ்ஷை வந்து ஒரு கவர் பேக்கில் போட்டு நம்ம வீட்டுக்கும் எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ நாங்கள் வந்து அதுக்கு போகலை. ஸோ ஜஸ்ட் வந்து ஒரு ஆளாக வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு இதுக்குள்ளே என்ட்ரி டிக்கெட் கொடுத்துட்டு வந்தோம். ஸோ அதுக்கப்புறம் ஃபிஷ்ஷுக்கு வந்து ஃபீட் பண்ணலாம். ஸோ அங்கேயே வந்து ஃபுட் பாக்ஸ் இருந்தது. ஸோ அதை வந்து அப்படியே எடுத்து நம்ம ஃபிஷ்ஷிங்க்கு வந்து போடுறதுலாம் கூட அதுவும் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அப்படியே அதுலேருந்து வெளியில் வந்துட்டு இந்த மாதிரி சின்னதாக வந்துட்டு ஷோவும் இருந்தது. இந்த டால்ஃபின் வந்துட்டு கிட்டக்கே வந்து பார்க்குற மாதிரி இருந்தது. ஸோ இந்த மாதிரி வந்து நிறையா பிளேசஸ் வந்து இதுக்குள்ளே இருக்குது. ஸோ அப்படியே வந்து சன்செட்டும் ஆகிடுச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் இந்த டைம் வந்து 4:30 ஆகிடுச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து 4:30க்கு மேலேயே வந்து இங்கே இருட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த வந்து கிரியேச்சர் பாருங்கள். ஸோ அப்படியே வந்து எப்படி அழகாக வந்து ஃபுட் போட்டே இருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஃபுட்டு தான் வந்து மெயினு. ஸோ ஒரு ஃபிஷ்ஷை எடுத்து ஒரு 10 seconds ஒன்ஸ் வந்து போட்டுகிட்டே இருக்கிறாங்க இங்கே இருக்கிற எல்லா கிரியேச்சர்ஸ்க்குமே நான் பார்த்த வரைக்கும். ஸோ பாருங்கள், இங்கே வந்து குட்டி வந்து பென்குயின் இருந்தது. ரொம்ப பார்க்கறதுக்கு அழகாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து சீபாராங்கிற ஒரு இதில் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்புறம் ஆல்மோஸ்ட் வந்து இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஆல்மோஸ்ட் இல்லை, ஃபுல்லாகவே வந்து இருட்டிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக வந்து சின்ன ரைட்ஸ்லாம் பார்த்துட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் மோரோவர் ரொம்பவே வந்து குளிரவும் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எல்லாமே வந்து பக்காவாக வந்து கூலாக ஜர்க்கின் எல்லாமே போட்டு எங்களால் சுத்தமாக வந்து நடக்கவே முடியல. வீடியோவும் அதுக்கப்புறம் ஆஃப்டர் 4 o'clock மேலே என்னால் சுத்தமாக எடுக்கவும் முடியல. ஸோ அவ்வளோதான், அன்றைக்கி டே ரொம்பவே சூப்பராக போச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து இன்ட்ரெஸ்டிங்கான பிளேசஸை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஜப்பானை பற்றி, கண்டிப்பாக என்னோட சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். பாய், டேக் கேர், see you.